ஹே காய்ஸ், வெல்கம் டு princess360. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி என்னன்னு கேட்குறீங்களா? வெஜிடபிள் புலாவ் ரொம்ப ஈஸியாக ஒரு 1 pot ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் 4 ஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு பட்டை 2 லவங்கம் இதை மட்டும் சேர்த்துட்டு லைட்டாக பொரிக்க விடுங்க. இப்போ ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். வெங்காயம் லைட்டாக அதோட பிங்க் கலர் ஷேட் மாறினா மட்டும் போதும். இது கூடவே ஒரு சின்ன சைஸ் தக்காளியையும் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். தக்காளியும் ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக அது கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போது ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதையும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே இந்த மசாலா அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும், அதனால் கவனமாக கை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இப்போது நம்ம இந்த வெஜிடபிள் புலாவுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்க்க போகிறோம். 1 கப் கேரட், 1 கப் பீன்ஸ், 1/2 கப் பச்சை பட்டாணி. இதுக்கு உருளைக்கிழங்கு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, நீங்கள் விருப்பப்பட்ட காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலேயே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இதுக்கு எந்த விதமான ஸ்பைசஸ் மசாலா எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. நான் இன்றைக்கி 1 கப் இதுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். நான் எதில் தேங்காய் பால் எடுத்தனோ அதுலேயே 1 கப் அரிசி, அதுக்கு 2 கப் தண்ணி மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். ஸோ அந்த 2 கப் தண்ணியை நான் 1 கப் தேங்காய் பால் 1 கப் தண்ணி அந்த மாதிரி பிரித்து சேர்த்துருக்குறேன். இப்போ இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையை சேர்த்துக்கோங்க. புதினா சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு கல் உப்பையும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் பால் ரொம்ப கொதிக்கக்கூடாது. கொதித்ததுன்னா பால் ஓரளவுக்கு திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் லைட்டாக கொதி வரும்போதே நம்ம ஒரு 1/4 மணி நேரமாக ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசியையும் இதில் சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக கொதி வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் குக்கரை இந்த மாதிரி மூடிட்டு விசில் போட்டு விட்டுருங்க. இந்த வெஜிடபிள் புலாவுக்கு பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணி செஞ்சால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். அதனால் குக்கரை மூடிட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. ஸோ இப்போ நம்மளோட குக்கரில் ப்ரெஷர் ஃபுல்லாக இறங்கிட்டுருக்கோம். ப்ரெஷர் இறங்கினதுக்கு அப்புறமா லைட்டாக ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கம்மன்னு நம்மளோட வெஜிடபிள் புலாவ் ரெடி ஆகிட்ருக்கோம். இதுக்கு தயிர், எலுமிச்சைப்பழம் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் பாலை ஸ்கிப் பண்ணிவிட்டு 2 கப்புமே நீங்கள் தண்ணியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். பட் தேங்காய் பால் யூஸ் பண்ணால் மட்டும்தான் அதோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் பால் முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்மளோட வெஜிடபிள் புலாவ் சுட சுட ரெடி ஆகிடுச்சு. நம்ம குக்கரில் ஒரு விசில் மட்டுமே விட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணி எடுத்ததால தான் சாதம் இவ்வளோ உதிரியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி எப்படி இருக்குன்றதை ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் தாராளமாக இதை ப்ரிஃபர் பண்ணலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வெஜிடபிள் குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.